Hello friends, welcome to my channel King of Jaichand. This is the வாழைமரம். இன்னைக்கு வாழை ஏனிடுச்சு, அதனால நாங்கள் அறுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வாழை மரத்துலேருந்து அறுக்க போகிறாங்க வாழை மரத்தை. இங்கே பாருங்க, இதுதான் வாழைப்பழ. இந்த மாதிரி வந்துச்சுன்னா வெட்டிடணும். இங்கே பாருங்க, இந்த மரத்தை தான் அறுக்க போகிறோம். இங்கே பாருங்க, இப்போ அறுக்க போகிறாங்க. பாருங்க, பழுத்திருச்சு பழம். பாருங்க, மரத்தா இருக்காங்க. வாழை மரம் அறுக்க போது மட்டும் கிட்டே போயிடக்கூடாது, ட்ரெஸ் ஃபுல்லாக தெவுராயிரும். பாருங்க, பாருங்க உழுகுது. இதுதான் வாழைத்தண்டு. ஒன்றுக்குள்ள இருக்கிறது. இப்போ பழத்தை சீப்பாக அறுக்க போகிறாங்க. இங்கே பாருங்க, தோட்டத்தில் தண்ணி விட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால எவ்வளோ ஸ்பீடாக தண்ணி வருதுன்னு பாருங்கள். இப்போ வாழை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து வச்சாச்சு. இதுதான் பழுத்த பழம். இப்போ அறுக்க போறாங்க. This is the first sheep, this is second sheep.
இது வந்து பச்சை விருப்பாச்சி பழம். இதுதான் ரெட்டைப்பழம். பாருங்க, இதுதான் ரெட்டைப்பழம். இப்போ வந்து எல்லாத்தையும் அறுத்துட்டாங்க. மொத்தம் 9 ஷேப் இருக்குது, 9 ஷேப். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு மை சேனல் கிங் ஆஃப் ஜெய்சந்த்.